தேங்க்ஸ் ரீ செல்லக்குட்டி, சமத்துக்குள்ள. டேய், உன் புள்ள செம்ம பிரில்லியன்டா. அதான் எனக்கு தெரியல. அவன் வருங்காலமே பிரைட்டா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன் அப்படி சொல்ற? நானும் அசந்துட்டேன். என்னடி தொண்டை கவுற மாதிரி இருக்குது? தொண்டை கவ்வுதா? அது ஒன்றும் இல்லை. காலையில் சர்க்கரையில் எறும்பு இருந்துச்சுன்னு இந்த பையன் என்ன பண்ணா, எறும்பு வந்துட்டு அதில் கொட்டிட்டான். எறும்பெல்லாம் செத்து போச்சு. இப்ப அந்த சர்க்கரையில காப்பி போட்டு கொடுத்த? ஆமா. நல்ல பொண்டாட்டி நல்ல புள்ள. நான் சொல்ல வேண்டிய நேரம் வந்துச்சு.